அவன் சென்டிமெண்ட்டாக ஒரு பைக் வச்சிருந்தான். அதுக்கு அவன் வச்ச பேரு ரேவன். ஏதோ அரக்கனோட உயிர் 7 கடல் 7 மலை தாண்டி கிளியோட ரக்கையில இருக்குன்னு சொல்ற மாதிரி அவன் உயிரை அந்த ரேவன் வச்சிருந்தான். மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்குது உங்க ரைடர் யூடியூப் சேனல். ஸோ இப்போ நாம எங்க போறோம்னா ஃபர்ஸ்ட் ரைடு எங்கன்னா kalakad thalaiyanai வாட்டர் ஃபால்ஸ். ஸோ வாங்க போகலாம். அங்கே செம்ம த்ரில்லிங்கான பிளேஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே போய் செம்மையா மஜா பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வெஸ்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளோட இந்த ஃபஸ்ட் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மக்களே, நம்ம kalakad thalaiyanai வாட்டர் ஃபால்ஸுக்கு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம பிளாக் பேரில் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். லாகை கண்டினியூ பண்ணலாம். ஓகே மக்களே, எப்படியோ ரணகலத்தோடு எப்படியோ நம்ம kalakad என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே ரோடு வைஸ் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு தான். செம ரிஸ்க் எடுத்து செம கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். மற்றபடி இங்கே வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ட் ஃபுல்லாக நேச்சர் வியூஸ் செம்மையாக இருக்கும். 2 சைடுமே ஃபுல்லாக ட்ரீஸ் தான், ஃபுல்லாக கிராஸ் தான், வேறு லெவலில் இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட வெஹிக்கிள்ஸ் விடும்போது அதில் திங்ஸ் எதுவும் தயவு செஞ்சு வைக்காதீங்க. வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாமே காலாவதி ஆகி கைமாவாயிரும். எனக்கு குரங்கு தொல்லை ரொம்பங்கிறதுனால திங்ஸ் எதுவுமே பைக்கில் வைக்காதீங்க, எல்லாம் கொண்டு போயிருங்க. அண்ட் இங்கே என்ட்ரன்ஸ் உள்ளேயே செம்மையாக ஒரு பார்க் வசதி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ சில்ட்ரன்ஸு நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அங்கே உள்ள வாட்டர் ஃபால்ஸ் பாருங்கள், செம்ம என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ பார்த்து செம்மையாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனிவே நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் புது கண்டென்ட்டோடு நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய்.